அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விற்பனைகள் வந்து ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஸ்வராஜ் டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதுசாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விற்பனைகள் வந்து ஸ்வராஜில் 744 FE டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் வந்து என்னென்னா 2016 மாடல் டிராக்டருங்க. டோட்டலாக வந்து எவ்வளோ மணி நேரம் வந்து டிராக்டர் வந்து ரன் ஆகிருக்குன்னா 1200 மணி நேரம் வந்து டிராக்டர் வந்து ரன் ஆகிருக்குங்க. இந்த டிராக்டரில் உங்களுக்கு ஸ்டேரிங் டைப்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருக்குங்க. பிரேக்ஸ் எல்லாம் வந்து ஆயில் பிரேக்ஸுங்க. பிடிஓவில் வந்து உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் வந்துருக்குங்க. நம்பர் ஆஃப் தி ஓனர்ஸ் வந்து எத்தனை ஓனர்னு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டருக்கு வந்து சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. மீட்டரோட ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அட்டாச் பண்ணியிருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக டயர் கண்டிஷன்னு பார்க்க போகும்போது ஃப்ரண்ட் டயர் வந்து 70% வந்துருக்குங்க. ரியர் டயர் வந்து ஒரு 65% வந்துருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் ரியர் டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஆவரேஜ் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஆவரேஜ் 70% வந்துருக்குங்க. அடுத்ததாக ஃபிட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன வந்து கொடுக்குறாங்கன்னா டாப்பு, பம்பரு, ஹூக்கு பெட்டு இது எல்லாமே ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயரோட ஃபோட்டோஸும் வந்து இமேஜில் வந்து அட்டாச் பண்ணியிருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணிக்கலாங்க. ஃபைனலாக வந்து இந்த டிராக்டருக்கு வந்து என்ன ரேட்டு வந்து சொல்கிறாங்கன்னா 5,30,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 5,30,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தாங்க. நேரில் பார்த்து பேசல விலை வந்து அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கிற இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் தாங்க இந்த டிராக்டர் வந்துருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் தாங்க இந்த டிராக்டர் வந்துருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த டிராக்டர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த பயன்பாட்டுக்கு வாடகைக்கு போகிறதுக்கு எல்லாமுக்குமே நல்ல பயனுள்ள டிராக்டராக இருக்குங்க. 5 கலப்பை 9 10 கலப்பை ரொட்டாவேட்டரு டெய்லர் ஓட்டத்துக்கெல்லாம் நல்ல சூப்பரான டிராக்டருங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்ற உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.